சாப்பிடுங்க. மீன் சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லது. மீன் சாப்பிடலைன்னா மீனுக்கு நல்லது. இந்த மாதிரி நம்ம கண்ணில் இருக்க ரெட்டினான்னு சொல்கிற விழித்திரைக்கு தேவைப்படுற 2 வகையான ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ், அதாவது கொழுப்பு அமிலம் நம்ம கண் ஒழுங்காக வேலை செய்ய ரொம்ப தேவையானது. அது 2 வகை இருக்குது. டிஹெச்ஏன்னு சொல்கிற டெக்கோசோலிசினிக் ஆசிட் அண்ட் இபிஏன்னு சொல்கிற என்விரான்மெண்டல் ப்ரொடக்ஷன் ஏஜென்சி. நம்ம இந்த ரெண்டுத்தையுமே ஃபேட்டி ஃபிஷ்ஷான சாலமான்னு சொல்கிற கிழங்கான்லேயும், சூரைன்னு சொல்கிற டூனாலையும், த்ரவுட்னு சொல்கிற நன்னீர், அப்புறம் சில கடல் உயிரினத்துலையும் பார்க்கலாம். ஒமேகா 3s நம்ம கண்ணுக்கு இன்னொரு வேலையும் செய்யுது. அதாவது நம்ம கண்ணில் இருக்க ஏஎம்டின்னு சொல்கிற ஏஜ் ரிலேட்டட் மஸ்குலர் டீஜென்ரேஷனையும், குளோக்கோமானா படிப்படியாக பார்வை இழப்பை உண்டாக்கும் கண் நோய் வகை, இதெல்லாம் லோ ஆச்சுன்னா நம்ம கண் ட்ரை ஆகிடும். அப்புறம் கண்ணுக்கு தான் ரொம்ப தீங்கு. ஸோ மீன் சாப்பிட்றது கண்ணுக்கு நல்லது. மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.